ஹேர் ட்ரைன்றது பாய் பெஸ்டி மாதிரி கொஞ்சம் தூரமா வைக்கிறது நல்லது. ஹேர் ட்ரையர் யார் யூஸ் பண்ணலாம், யார் வேணா யூஸ் பண்ணலாம், நான் சொல்ற மாதிரி யூஸ் பண்ணலாம். ஹேர் ட்ரையர் யூஸ் பண்றதுக்கு முன்னாடி கம்பல்சரி எல்லாரும் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, ஹீட் ப்ரொடெக்ஷன் ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ணி ஆகணும். லைக் ஸ்ப்ரே இல்ல லீவ் இன் கிரீம் இல்ல சீரம் வந்து அப்ளை பண்ணிட்டு தான் ஹேர் வந்து நீங்க ப்ளோ ட்ரையர் ட்ரை பண்ணவும் ஆரம்பிக்கணும். ஹேர் ட்ரையர் ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஸ்கேல்ப் வந்து கோல்டு ஹேர்ல கம்ப்ளீட்டா நல்லா ட்ரை பண்ணிட்டு தான் தென் ப்ளோ ட்ரையர் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ நம்ம அப்ளை பண்ற ப்ராடக்ட்ல இருக்கிற மாய்ச்சர் வந்து ஹேரோட சர்ஃபேஸ்ல கியூட்டிக்கல் டெபாசிட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சில்கி ஸ்மூத் டெக்ஸ்சர் வந்து கிடைக்கும். அது இல்லாம ஃப்ரிஸ் இல்லாம ஸ்பிளிட் அண்ட் இல்லாம ஹேர் நல்லா சாஃப்டா இருக்கும். ஹேர் ட்ரையரோட நல்ல பெஸ்ட்டான ரிசல்ட் வேணும் அப்படின்னா ரெண்டு சிஸ்டம் வந்து நீங்க மெயின்டைன் பண்ணி ஆகணும். மினிமம் நம்ம வந்து 10 to 15 சென்டிமீட்டர் அவே ஃப்ரம் த ஸ்கேல்ப் தான் வந்து ட்ரையர் யூஸ் பண்ணணும். அதே போல பிரஷ் வந்து 45 டிகிரி ஆங்கிள் நீங்க வச்சு யூஸ் பண்ணாதான் நல்ல ஷைன் ஸ்மூத்னஸ் வந்து ஹேர்ல கிடைக்கும். ஒரு ஷார்ட் டைம்ல வந்து ஹேர் செட் பண்ணணும் அப்படின்னா உங்க ஹேர் கர்லியாவோ இல்ல வந்து ஸ்ட்ராங் வேவியாவோ இருந்தா டிஃபியூசர் யூஸ் பண்ணலாம். டிஃபியூசர் எப்படின்னா 3 பாயிண்ட்ல வந்து நீங்க ஹீட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு 2 பாயிண்ட்ல ஸ்பீடை வந்து ஃபிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா within 5 to 10 minutes குள்ள ஹேர் சூப்பரா பவுன்சியா ஒரு வேவ்ஸ் வந்து கிரியேட் ஆகும். ஜென்ஸ் வந்து வெண்ட் பிரஷ் இல்ல ரோல் பிரஷ் யூஸ் பண்ணலாம். 45 டிகிரி ஆங்கிள் ரோலர் பிரஷ் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நல்ல வால்யூம் நல்ல ஸ்மூத்னஸ் கிடைக்கும். ஸோ ட்ரையரை கரெக்டா யூஸ் பண்ணீங்கன்னா முடி